Hi friends, welcome to சிப்பி. மாணவர்களே, தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் பழமொழிகள் தொடர்பான வினாக்கள் வருவது வழமை. இந்நிலையை கருத்திற்கொண்டு புலமை பரிசில் பரீட்சையை எழுத இருக்கும் மாணவர்களாகிய உங்களை போன்றவர்களுக்காக இந்த வீடியோ தயாரிக்கப்பட்டுள்ளது. இதை முழுமையாக பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் எமது சிப்பி FRS சேனலின் மற்றைய வீடியோக்களை நீங்கள் பார்க்க விரும்பினால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதற்கான பிளேலிஸ்ட் லிங்க் வழங்கப்பட்டுள்ளது. அதை கிளிக் செய்து பார்த்து கொள்ளுங்கள். அடிமேல் அடியடித்தால் அம்மியும் நகரும். பொருள் விடாமுயற்சி. அரசன் எவ்வழி, குடிகள் அவ்வழி. பொருள் முன்மாதிரி. ஆழம் அறியாமல் காலை விடாதே. பொருள் எதையும் ஆராய்ந்து செய். ஆனைக்கொரு காலம், பூனைக்கொரு காலம். பொருள் காலம் மாறி வரும். இக்கரை மாட்டுக்கு அக்கரை பச்சை. பொருள் திருப்திப்படாத மனம். இட்டு கெட்டார் எங்கும் இல்லை. பொருள் தர்மஞ்செய். உண்ணா சொத்து மண்ணாய் போகும். பொருள் உலோபங் கூடாது. எடுக்கிறது பிச்சை, ஏறுவது பல்லாக்கு. பொருள் வீண் பெருமை. ஐந்தில் வளையாதது 50 வளையுமா. பொருள் இளமையிற் செய். புத்திமான் பலவான் ஆவான். பொருள் அறிவுடையவனே வலிமை உடையவனாவான். கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். பொருள் நம்பிக்கை காக்கும். அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு. பொருள் ஒற்றுமையே பலம். அன்பான சிநேகிதனை ஆபத்தில் அறியலாம். பொருள் உத்தம நட்பு. இறக்கப் போனாலும் சிறக்கப் போ. பொருள் வறுமையிலும் செம்மை. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மத்திமம். பொருள் கோபம் சிந்தனைக்கு இடையூறு. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. பொருள் நன்றி மறவேல். ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது. பொருள் வெறும் புத்தக படிப்பு.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. பொருள் ஒற்றுமை. கந்தையானாலும் கசக்கிக் கட்டு. பொருள் வறுமையிலும் செம்மை. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். பொருள் சந்தர்ப்பத்தை தவறவிடக் கூடாது. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். பொருள் திறமையில் நம்பிக்கை. காகம் திட்டி மாடு சாகாது. பொருள் பழிக்கு பயப்படாதே. குப்பையில் கிடந்தாலும் குன்றிமணி மங்காது. பொருள் நட்புகள் மங்குவதில்லை. ஆணைக்கும் அடிசருக்கும். பொருள் பெரியவர்களும் தவறு விடலாம். ஆற்றிலே போட்டாலும் அளவறிந்து போடு. பொருள் எதையும் அளவோடு செய்தல் வேண்டும். அடாது செய்பவன் படாது படுவான். பொருள் கேடு செய்பவர் துன்பம் அனுபவிப்பார். பேராசை பெருநட்டம். பொருள் எல்லை கடந்த ஆசை துன்பம் தரும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். பொருள் சுகதேகியாக வாழ்வதே பெருஞ்செல்வம். அணை கடந்த வெள்ளம் அழுதாலும் வராது. பொருள் நடந்து முடிந்த செயலை நினைப்பதில் பயனில்லை. ஆடையில்லா மனிதன் அரை மனிதன். பொருள் உடையின் மகிமை. ஊருடன் பகையின் வேருடன் கெடும். பொருள் பகை அழிவை தரும். உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகுமா? பொருள் தகுதிக்கு மேல் எதையும் பெற முடியாது. தன்வினை தன்னைச் சுடும். பொருள் பிறருக்கு செய்யும் தீங்கு தனக்கே தீங்காக முடியும். சிறு துரும்பும் பல்லு குத்த உதவும். பொருள் எதையும் குறைவாக மதிப்பிடக் கூடாது. போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து. பொருள் மனநிறைவே ஒருவனுக்கு சிறந்த செல்வமாகும். தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும். பொருள் இளமையில் பழகிய பழக்கம் வயதானாலும் தொடரும். முயற்சியுடையார்
இகழ்ச்சி அடையார். பொருள் ஊக்கம் உள்ளவர் தாழ்வுற மாட்டார். குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும். பொருள் மனசாட்சி உறுத்தும். சாண் ஏற முழம் சறுக்கும். பொருள் உயர்ச்சியை மிஞ்சிய தளர்ச்சி. செல்வம் என்பது சிந்தையின் நிறைவே. பொருள் மன திருப்தியே பெரிய செல்வம். துஷ்டரை கண்டால் தூர விலகு. பொருள் தீமையென்று தெரிந்தால் விலகுதல் அழகு. நெருப்பின்றி புகையாது. பொருள் காரணமின்றி காரியம் நிகழாது. கடுகு சிறிதானாலும் காரம் பெரிது. பொருள் சிறிதெனினும் சிறப்புண்டு. நிழலின் அருமை வெயிலில் தெரியும். பொருள் ஒன்றின் அருமை இன்னொரு சந்தர்ப்பத்தில் தெரியும். இளமையிற் கல்வி சிலை மேல் எழுத்து. பொருள் இளம் வயது கல்வி நிலைத்திருக்கும். கிணற்று தவளைக்கு நாட்டு வளப்பமேன். பொருள் உலகை அறியாத நிலை. பொறுத்தார் பூமி ஆழ்வார். பொருள் பொறுமையின் முக்கியத்துவம். பதறாத காரியம் சிதறாது. பொருள் நிதானமாக சிந்தித்து செய்யும் செயல் வெற்றி தரும். உப்பில்லா பண்டம் குப்பையிலே. பொருள் சுவையில்லாத உணவில் பயன் கிடையாது. பெற்ற மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு. பொருள் தாய்மையின் மகிமை. கூழானாலும் குளித்துக் குடி. பொருள் சுத்தத்தின் முக்கியத்துவம். துள்ளுகிற மாடு பொதி சுமக்கும். பொருள் அடக்கம் இன்மை துன்பத்தை தரும். அழுத பிள்ளை பால் குடிக்கும். பொருள் முயற்சி செய்தவர் பயன் பெறுவர். விளையும் பயிரை முளையிலே தெரியும். பொருள் இளமையில் எதிர்காலம் புலப்படும். எட்டா கனிக்கு கொட்டாவி விடாதே. பொருள் கிடைக்காத ஒன்றிற்காக ஏங்குதல்.
அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. பொருள் எல்லையை மீறினால் ஆபத்தாகும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. பொருள் ஒற்றுமையின் பலம். வெள்ளம் வருமுன் அணை கட்ட வேண்டும். பொருள் முன்னேற்பாடு. ஆறின கஞ்சு பழங்கஞ்சி. பொருள் காலத்தின் முக்கியத்துவம். மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கலாமா? பொருள் போலியை கண்டு ஏமாறக்கூடாது. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. பொருள் கவர்ச்சியானவை எல்லாம் நல்லவை அல்ல. சூடு கண்ட பூனை அடுப்பங்கரையை நாடாது. பொருள் அனுபவம் ஆபத்து வராமல் தடுக்கும். பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும். பொருள் துன்பத்திற்கு மேல் துன்பம். ஈட்டி எட்டென மட்டும் பாயும், பணம் பாதாளம் மட்டும் பாயும். பொருள் பணத்தின் வலிமை. ஓட்டை சட்டியானாலும் கொழுக்கட்டை வெந்தாற் சரி. பொருள் காரியம் நடந்து முடிந்தால் சரி. எலிவளையானாலும் தனிவளை வேண்டும். பொருள் தனிக்குடித்தனம். கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை. பொருள் எல்லாவற்றிற்கும் ஆசைப்படல். கோபம் பாவத்தை தேடும். பொருள் கோபம் ஒருவனுக்கு தீமையை ஏற்படுத்தும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். பொருள் மன வெளிப்பாடு. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய். பொருள் பயமுடையவனுக்கு எதை பார்த்தாலும் பயம். எறும்பூர கட்குழியும். பொருள் தொடர் முயற்சி பலன் தரும். திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை. பொருள் துணை இல்லாதவனுக்கு தெய்வம் துணை. இளங்கன்று பயமறியாது. பொருள் வாலிபத் துணிவு. பழகப் பழகப் பாலும் புளிக்கும். பொருள் போக போக எந்த விடயமும் சலிப்புத் தரும். தவளையும் தன் வாயாற் கெடும். பொருள் தனக்கு தானே
தீங்கை தேடிக் கொள்ளல். பருவத்தே பயிர் செய். பொருள் உரிய காலத்திலே பயிர் செய்து பயன் காணல். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. பொருள் பிறரது குற்றங்களை பார்த்தால் நமக்கென்று யாரும் இருக்க மாட்டார்கள். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். பொருள் ஒருவரின் ஒரு பண்பை கொண்டு அவரை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம். பொருள் தொடர்பயிற்சி. நிறைகுடம் தழும்பாது. பொருள் கற்றவர்களின் தன்னடக்கம். சீரை தேடின் ஏரை தேடு. பொருள் புகழோடு வாழ விரும்பினால் பயிர் தொழிலில் ஈடுபட வேண்டும். அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். பொருள் எவ்விடயத்தையும் மேலோட்டமாக கற்பதை விட ஆழமாக கற்பதே மேலானது. ஆடிப்பட்டம் தேடி விதை. பொருள் உரிய காலத்திலே பயிர் செய்து பயன் காணல். வானம் பார்த்த பூமி. பொருள் மழையை மாத்திரம் நம்பியிருக்கும் நிலம். களையை முளையிலேயே கிள்ளு. பொருள் தீங்கு தருபவற்றை ஆரம்பத்திலேயே நீக்கிவிடுதல் நன்று. களை பிடுங்காத பயிர் காட்பயிர். பொருள் ஒழுங்காக வழிப்படுத்தப்படாதவை முழுமை பெறாது. ஏரினும் நன்று எரு இடல். பொருள் ஏர் போட்டு உழுவதை விட எரு இடுதலே மிகவும் சிறந்தது. உழுதுண்டு வாழ்வதற்கு ஒப்பில்லை. பொருள் உழவுத் தொழில் செய்து வாழ்வதே ஈடு இணையற்ற வாழ்வாகும். கேட்காத கடனும் பார்க்காத பயிரும் பாழ். பொருள் நம் உடைமைகளை நாமே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கிட்டாதாயின் வெட்டென மற. பொருள் கிடைக்காத ஒன்றை உடனே மறக்க வேண்டும். சிறு துளி பெருவெள்ளம். பொருள் சிறிய முயற்சி பெரிய பலனை தரும். கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. பொருள் கற்க வேண்டிய விடயங்கள் பல உள்ளன.
எய்தவன் இருக்க அம்பை நோவானேன். பொருள் தப்பான அபிப்பிராயம். பானையில் இருந்தால்தான் அகப்பையில் வரும். பொருள் உள்ளதுதான் உண்டு. ஆறிலும் சாவு, நூறிலும் சாவு. பொருள் வாழ்வு நிலையற்றது. நித்தம் போனால் முற்றம் சலிக்கும். பொருள் அதிகம் பழகினால் அருமை இராது. சுவர் இருந்தால்தானே சித்திரம் வரையலாம். பொருள் உடம்பை பேண வேண்டும். தான் பிடித்த முயலுக்கு 3 கால். பொருள் வீண் பிடிவாதம். பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. பொருள் தகுதி கண்டு செய். பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. பொருள் தகுதி கண்டு சிறு பிள்ளை வேளாண்மை வீடு வந்து சேராது. பிச்சையிடு. தகுதியற்றவர் தகுதி கண்டு செய், பலன் தராது. பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. பொருள் தகுதி கண்டு செய். பணம் என்றால் பாத்திரம் பிணமும் வாய்த்திறக்கும். பிச்சையிடு. பொருள் பண ஆசை தகுதி கண்டு செய் விடாது. பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. பொருள் தகுதி கண்டு செய். மனம் உண்டானால் பாத்திரம் அறிந்து பொருள் பிச்சையிடு. விரும்பினால் பொருள் எதையும் தகுதி கண்டு செய். பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. பொருள் தகுதி கண்டு கைக்கு எட்டியது பாத்திரம் அறிந்து பொருள் பிச்சையிடுவதை அனுபவிக்க முடியாது. தகுதி கண்டு செய். பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. பொருள் தகுதி கண்டு செய். ஐயர் வரும் மட்டும் பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. பொருள் காலம் தகுதி கண்டு செய். பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. பொருள் தகுதி கண்டு செய். பாம்பின் கால் பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. தீயவரே அறிவார். தகுதி கண்டு செய். பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. பொருள் தகுதி கண்டு செய். சும்மா ஆடாது. பாத்திரம் அறிந்து பெரும் பயனை கருதி கொண்டு பொருள் உதவி செய். தகுதி கண்டு செய். பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. பொருள் தகுதி கண்டு செய். காக்கும். பொருள் பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. ஆபத்திற்கு காக்கும். தகுதி கண்டு செய். பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. பொருள் தகுதி கண்டு செய். புலி புல்லை தின்னாது. பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. என் நிலையிலும் தாழ்ந்து போக மாட்டான். பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. பொருள் தகுதி கண்டு செய். உலைவாயை மூடினாலும் அறிந்து ஊர்வாயை மூட முடியாது. பொருள் தகுதி கண்டு செய். பேசுவதை தடுக்க முடியாது. அறிந்து பிச்சையிடு. பொருள் தகுதி கண்டு செய். பாத்திரம் அறிந்து தன் பிச்சையிடு. பொன் குஞ்சு தகுதி கண்டு அவரவர்களுக்கு தங்களின் உடைமை அறிந்து பெரிது. பிச்சையிடு. பொருள் தகுதி கண்டு செய். பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. சொன்ன வாய்க்கு பொறி தகுதி கண்டு செய். பொருள் பொய் பாத்திரம் அறிந்து தராது. பிச்சையிடு. பொருள் தகுதி கண்டு செய்.
பாத்திரம் அறிந்து பிச்சை மூடர் உறவால் தகுதி கண்டு செய். பொருள் அறிவற்றவர்களின் அறிந்து தீமையை தரும். பொருள் தகுதி கண்டு செய். பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. போதுமென்ற மனமே தகுதி கண்டு செய்யும் மருந்து. பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. பொருள் தகுதி கண்டு செய். பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. பழமொழிகளையும் அவற்றின் கருத்துக்களையும் நாம் இன்று பார்த்தோம். பாத்திரம் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. தகுதி கண்டு செய். பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்ததுன்னு சொன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாத்திரம் அறிந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிச்சையிடு. பொருள் தகுதி கண்டு செய். பாத்திரம் அறிந்து